மென்ஸ் ஆர் சிம்பிள் அப்படின்ற வார்த்தை நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. சிம்பிள் அப்படின்றது அவங்களோட உயிராக கூட இருக்கலாம். கேரளாவில் இப்போ ஃபுல்லாக வெள்ளம் வந்துட்டு இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த வெள்ளத்தில் 61 வயசு நபரை காப்பாற்றுறதுக்காக தன்னோட லைஃப் ஜாக்கெட்டை அவருக்கு கொடுத்துட்டு ராஜேஷ்ன்றவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கார். ஒரு மனுஷனோட மதிப்பு அவன் எப்படி வாழ்ந்தான் அப்படின்றதுல மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கு அவன் என்ன பண்ணான் அப்படின்றது தான் இருக்குது. நம்ம ராஜேஷ் தோழர் தான் அதுக்கு உதாரணம். நீச்சல் கற்றுக் கொடுத்தது வேணால் அவரோட தொழிலாக இருக்கலாம், ஆனால் இன்னொரு உயிரை காப்பாற்றினது அவரோட குணம். கடைசி நொடியில் கூட தான் உயிரை விட அடுத்த உயிர் முக்கியம் நினச்ச அந்த ராஜேஷ் தோழரோட அன்பு அளப்பரியது. இப்படிப்பட்ட மனுஷங்களாம் நியூஸில் ஒரு நாள் வருவாங்க, ஆனால் அவங்க பண்ண தியாகம் தலைமுறைக்கே பேசப்படும். எப்போவும் நடந்த விஷயத்தை இப்போ பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி கதைகள்லாம் பேசப்படணும். உயிர் காப்பாற்ற நீந்தியவன் உயிர் கொடுத்து மனித நேயத்தை கரை சேர்த்து விட்டான். நன்றி ராஜேஷ் தோழர்.